ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோஸ் தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி. பாலோட இந்த பொருளை மட்டுமே சேர்த்து பயன்படுத்தி ஒரு கிளாஸ் மட்டுமே குடிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நாள்பட்ட சளியாக இருக்கட்டும், இல்லை இருமலாக இருக்கட்டும், பட்டுன்னு சரியாகிடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்த பால் எப்படி ரெடி பண்ணலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தண்ணி நமக்கு ஒத்துக்காமல் போயிடும். அப்போ சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு கிளைமேட் சேஞ்சஸ், அதாவது பனிகாலங்கள் வருது, இல்லை மழை காலங்கள் வந்துட்டாலே போதும் அடிக்கடி சளி, இருமல் எல்லாமே இருக்கும். அந்த சமயங்களில் இந்த பாலை நல்ல மிதமான சூட்டில் இருக்கும்போது நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாதிரியான தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான டிப்ஸ், எளிமையான டிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். கொத்தமல்லி விதையில ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. அது ரிகார்டிங்காக நான் ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி விதையை நம்ம பயன்படுத்தும் போது உடம்புல இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை கரைத்து வெளியேற்றும். முக்கியமா அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள், அந்த சளி தொந்தரவு இது எல்லாத்தையுமே சரி செய்யும். அடுத்ததாக கூடவே 10 போல மிளகு எடுத்துங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நிறைய எடுத்திருக்கேன். ஆனால் 10 மிளகு போதுமானதாக இருக்கும் ஒரு ஆளுக்கு. இது அதே சமயத்தில் மிளகு கொஞ்சம் காரத்தன்மை குறைவாக இருக்கும். அதனால் நான் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிளகு காரத்தன்மை அதிகமாக இருக்குன்னா 7லிருந்து 8 மிளகு சரியானதாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையுமே ஒரு உரலில், ஈரம் இல்லாத ஒரு உரலில் சேர்த்துட்டு ரொம்ப நைஸான பவுடராக அரைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. சும்மா ஒன்றும் பாதியமா அப்படி நசுக்கிக்கிறதுன்னு சொல்லுவான்ல, அதே மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக அரை கிளாஸ் அளவுக்கு பால் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. பால் திக்கான பால் அரை கிளாஸ் சேர்க்குறீங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அதாவது பால் எப்பவுமே சளி இருக்கிறவங்க ரொம்ப திக்கான பாலை குடிக்கிறது நல்லது கிடையாது. எப்பவுமே பாலை தண்ணியாக, அதாவது ஒரு 1/4 கிளாஸ் அரை கிளாஸ் பால் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு கூட அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து பயன்படுத்துறது தான் சரியான அளவாக இருக்கும். நான் இப்போ அந்த மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பால் ஜஸ்ட் ஒரு பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படி பொங்கி வருதில்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் குறைவாகவே சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடியை சளி இருக்கும்போது பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் அதிகப்படியான அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. அது நம்ம தொண்டை குழாயில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள், கிருமிகள் எல்லாத்தையுமே அகற்றும். அந்த சளி தொந்தரவையும் நீக்கும், இருமல் தொந்தரவையும் நீக்கும். அது முக்கியமாக அந்த அலர்ச்சியை நீக்கக்கூடிய தன்மை மஞ்சள் பொடிக்கு உண்டு. அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பவுடரையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும் அந்த பால். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வடிகட்டிங்க. இப்போ இதில் முக்கியமான இன்னொரு பொருள், பால் கூட எப்பவுமே நம்ம பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிடும்போது எப்பேற்பட்ட சளியாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மலத்தின் வழியாக அடிச்சுட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு அருமையான டிப்ஸ் தான் இது, பயன்படுத்திய டிப்ஸ் தான் இது. 1 ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மிதமான சூட்டில் இருக்கும்போதோ இல்லை நல்ல சூடாக இருக்கும்போதோ தாராளமாக குடிக்கலாம். நல்ல தொண்டைக்கு இதமாக இருக்கும். குடிக்கும்போது மனமும் நல்லாயிருக்கும், சுவையும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே குடிக்கலாம். இவங்க தான் குடிக்கணும், இவங்க தான் குடிக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா பனங்கற்கண்டுடைய அளவு குறைவாக சேர்த்துக்குங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. எப்போ சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வேணால் சாப்பிட்லாம். மேக்ஸிமம் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது சளி, இருமலுக்கு மட்டும் இல்லைங்க. சில பேருக்கு அந்த உடல் வலி, உடல் சோர்வு, வாயு தொந்தரவு, அஜீரண கோளாறு இதெல்லாம் இருக்கும்ல, அவங்களும் இதை சாப்பிட்லாம். அதுமாரி நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மூக்கடைப்பு, தலைபாரம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு அந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. மலத்தின் வழியாக ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த சளி எல்லாமே அடிச்சுட்டு வந்துடும். ஒரு முறை சாப்பிட்டாலே போதும், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் அதோடு விட்டுறாதீங்க. ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. தேங்க்யூ.